ஹாய் விவர்ஸ், இந்த சீசனில் எல்லாருக்கும் இரும்பல் வந்துட்டுருக்கு. அந்த இரும்பலை ஒரே நாளில் வைக்கிறதுக்கு நான் ஒரு எளிய மருந்து சொல்ல போகிறேன். அந்த மருந்துக்கு என்னென்ன தேவைன்னா, மஞ்சள், நெய், தேன், இந்த மூணும் தேவை. முதல்ல மஞ்சளை எடுத்துக்கிட்டு அதில் சம அளவு நெய்யை கலக்கணும். நெய் கலந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணணும். நல்லா பேஸ்ட்டு மாரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சீசனில் எல்லாருக்கும் இரும்பல் வர்றதுனால நிறைய பேர் ஸ்டெப்சில்ஸு, இரும்பல் மருந்து அப்படின்னு நிறையா இது ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் பண்ணி நிறைய பேருக்கு சரியாகாது. இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரே நாளில் சரியாகும். ஃபஸ்ட்டு இதை நல்லா பேஸ்ட் மாரி கலந்துக்கோங்க. தென் நெக்ஸ்ட்டு அதோட சம அளவு தேன் கலக்கணும். கலந்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இந்த மருந்தை செஞ்சுட்டு காலையில் சாப்பிட்டோன்னே ஒரு வாட்டி, நைட்டு சாப்பிட்டோன்னே படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி சாப்பிட்ணும். இன்னும் கொஞ்சம் கூட தேன் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ மருந்து தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தெரிந்ததில் தெரியாத சேனலுக்காக ஜெகன்.